இன்றே டவுன்லோட் செய்து உங்கள் ஃபேவரட் ஷோக்களை என்ஜாய் பண்ணுங்க. எங்க குடும்பத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. வர்ற கெஸ்ட் முன்னாடி எங்க மானத்தை வாங்கிடாதீங்க. இதுதான் நீங்க ஏற்பாடு பண்ண லட்சணமா? இந்து, அக்கா வாங்கக்கா. வாங்கம்மா. இந்து, நீ எதுக்கும் கவலைப்படாத இந்து. இங்க நடந்தது எல்லாம் எனக்கு தெரியும். இப்ப நாங்க விருந்தாளியா மட்டும் வரல, விருந்து வைக்கிறவங்களாவும் வந்திருக்கோம். என்ன அப்படி பாக்குற? எனக்கு கால் தானே சரியில்லை, கை நல்லா தானே இருக்கு. சமைக்கிறதுக்கு கை போதும்ல. இங்க இருக்க எல்லாருக்கும் சமையல் தெரியும். இனி எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம். நீ கவலைப்படாம இரு. ஆனா அக்கா, இத்தனை பேருக்கு எப்படி? அதெல்லாம் நினைச்சு நீ ஏன் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? சாம்பார், வத்த குழம்பு, கூட்டு, பொரியல், வறுவல், ரசம், அப்பளம் அப்படின்னு எல்லாத்தையும் செஞ்சு அசத்திடலாம். அது மட்டும் இல்ல, எங்க கிட்ட இருக்க சீஃப் குக் யார் தெரியுமா? நம்ம மெயின் செஃபே பொம்மி தான். அங்க பாரு. பொம்மி, பொம்மி, நான் உன்னை எதிர்பார்க்கவே இல்லை பொம்மி. உனக்கு ஒரு கஷ்டம்னா நான் செய்யாம வேற யார் செய்வா? இங்க பாரு இந்து, இப்ப இது எங்க வீட்டு கல்யாணம், நாங்க பாத்துக்கிறோம். நீ பொண்ணுக்கு தங்கச்சி, மூஞ்சி எப்படி உம்முன்னு வச்சிட்டு இருக்கலாமா? நல்லா சிரிச்சுக்கிட்டு கலகலன்னு இரு. இங்க பாரு, நீ எதை பத்தியும் கவலைப்பட்டு இருக்காத. மணமேடையில என்ன வேலையோ அதை மட்டும் நீ பாத்துக்கிட்டா போதும். ஆமா ஆமா, உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். சமையல் எல்லாம் நான் பாத்துக்கிறேன். சாப்பிட்டு போறவங்க எல்லாம் இந்த பொம்மியோட சமையலை பத்தி ஊர் முழுக்க பேசுவாங்க. உங்க எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ். நீங்க இப்போ பண்ணிருக்கிறது எவ்வளவு பெரிய உதவி தெரியுமா? இப்போ நீங்க மட்டும் வரலனா நான் என்ன பண்ணிருப்பேன்னு எனக்கே தெரியல. நான் உங்களுக்கு பட்ட இந்த கடனை எப்படி அடைக்க போறேன்? இங்க பாரு இந்து, நீ பண்ண உதவிக்கு இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. இதுக்காக நாங்க உனக்கு சும்மா செய்யறோம்லாம் நினைக்காத. நாங்களும் காசு வாங்கிட்டு தான் செய்வோம். ஆமா, நீ எங்க எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்கணும். இங்க இருக்க எல்லாருக்கும் தலைக்கு 1 ரூபாய் சம்பளம் கொடுக்கணும். ஆமா இந்து, 1 ரூபாய் கொடுத்தா போதும். கொடுத்துருவல்ல? நீ கொடுக்கலன்னு வையே, நாங்க எல்லாரும் இங்கே உட்கார்ந்து ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சிடுவோம்.